உங்கள் குழந்தையோட பர்த்டே சாக்லேட் ஸ்பெஷலாக இருக்கணுமா? அப்போது எங்களுடைய சாக்லேட்ஸை ட்ரை பண்ணுங்கள். எங்ககிட்ட 6 வகையான ஃப்ரூட் ஃபில்டு சாக்லேட்ஸ் இருக்குது. ஸ்ட்ராபெரி, ப்ளூபெரி, மேங்கோ, ஆரஞ்ச், கேண்டி பிளாஸ்ட் அண்ட் பான் சாக்லேட். இதில் என்ன ஸ்பெஷலாக கொடுக்க முடியும்னு கேட்குறீங்களா? பண்ண முடியுங்க. உங்களுக்காக எங்கள் கவருக்கு பதிலாக நீங்கள் நினைக்கிற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி தரலாம். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஜஸ்ட் உங்களோட குழந்தையோட நேம் மட்டும் எங்களுக்கு டைப் பண்ணி அனுப்பிச்சா போதும். நாங்கள் நீங்கள் கேட்குற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். பட் 20 days பிஃபோரே ப்ரீ புக்கிங் பண்ணணும். அப்போ தான் நாங்கள் கரெக்ட் டைமுக்கு டெலிவரி பண்ண முடியும். நீங்கள் காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் 9865 857 857. Thank you.